இவளுகளை வீட்டை பார்த்துக்கோங்கடின்னு விட்டா நைட் டியூட்டிமா நாங்கள் பகலில் தூங்கிட்டுருக்கோம். நல்லா தூங்குறாளுங்க. நானும் கூப்பிட்றேன், அடியே வெள்ளச்சி எழுந்துரடி. எந்திரிச்சிட்டாப்புல. உடனே இங்கே ஒரு தலை தெரியுது. யாருன்னு பார்த்தா நம்ம ஜிம்மி தான். நான்லாம் முழிச்சிருக்கேன், அவங்க மட்டும் தாம்மா தூங்குறாங்கன்ற கம்ப்ளைண்ட் மாதிரியே வந்தா. பார்த்தீங்களாம்மா நான் சுறுசுறுப்பாக இருக்கேன், அவள் எப்படி தூங்குறாளுங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு வந்த மாதிரியே சீனை போட்டா பாருங்கள். இவளில் பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். ஜிம்மி வந்து ரொம்ப தூங்க மாட்டாள், ரொம்ப அலர்ட்டாக இருப்பாள். அவளுக்கு நம்ம என்ன பரிசு கொடுக்கலாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.